welcome to Creativity. Next time we'll get the feeling, it's the time to break it. Life is so thrilling, என்னடா புதிய ஹெட்செட்டோடலாம் வந்து நிற்கிறேன்னு பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, ஸோ ஒரு புதிய ஒரு ஹெட்செட் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ அதோட அன்பாக்சிங் தான் இன்றைக்கி. அண்ட் அன்பாக்சிங் எல்லாம் பண்ணிட்டேன். ஸோ வந்து உங்களுக்காக அந்த ஸ்டைலிஷ் அந்த இதை காமிக்கிறதுக்கு வேண்டி தான் இவ்வளோ சீன்ஸ் எல்லாம். ஸோ ஆடியோலாம் கேட்டுட்டு பக்காவாக இருக்குது. ஸோ அதோட அன்பாக்சிங் பற்றி பார்த்துடலாம். இந்த ப்ராடக்ட் நான் அமேசானில் வாங்கியிருந்தேன். இந்த ப்ராடக்ட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நம்ம boAt ஹெட்செட். நல்ல பேக்கிங்கோடு கொடுத்துருக்குறாங்க. பேக்கிங் ப்ரெசன்டேஷன் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு தேவை. இந்த ப்ராடக்ட் பற்றின ஃபீச்சர்ஸ் வந்து இந்த கீழே பாட்டமில் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பேட்ரி கெப்பாசிட்டிஸ் அண்டு அதோட சார்ஜ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இது கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு மேனுவல்லே இருக்கும். பேக்கை பிரேக் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரு நார்மல் கவர் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா boAt வந்து ஒரு கவர், ஒரு சின்ன பவுச் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஒரு ஒயர் சம்திங், இது ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஐ திங்க் இது சார்ஜ் பண்ணுற ஒயர். அண்ட் இது வந்து அந்த ஆக்ஸ் கேபிள், ஸோ 1-to-1 கனெக்ட் பண்ணுறதுக்கு தேவையான அந்த ஒயர். அண்ட் ஒரு மினி கேட்லாக் புக் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இந்த boAtோட ஆட் எல்லாம் காமிக்கிறது மாதிரியான ஒரு கேட்லாக். ஸோ இது வந்து அந்த யூசர் மேனுவல். இதில் வந்து நம்ம எப்படி ஆன் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவ்வளோதான், ஒதுக்கி வச்சிடலாம். இதுதான் நம்ம ப்ராடக்ட். ஸோ சூப்பராக அதை வந்து பேக்கிங்கில் அழகாக காமிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம எடுத்து பார்த்துருவோம். ரொம்பவுமே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் டச் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ 2 சைடும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல பக்கா குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்பாஞ்ச் கூட வந்து நல்லா இதாக இருக்குது, சாட்டிஸ்ஃபைடாக. அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு அட்ஜஸ்டபிள் சைஸுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாடல் மேக் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதோட லோகோவும் வந்து சைடில் கொடுத்துருக்குறாங்க. 2 பக்கமும் இருக்குது. அண்ட் நீங்கள் இந்த மாதிரி ரொட்டேட் கூட பண்ணிக்கலாம் உங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றபடி. அண்ட் சைடில் வந்து வால்யூம் இன்க்ரீஸ் ரெடியூஸ் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த குஷன் பக்காவாக இருக்குது. அண்ட் இதோட ஒரு சார்ஜர் இது பண்ணுறது, அந்த ஆக்ஸ் கேபிள் கொடுக்குறது, அண்ட் இன்க்ரீஸிங் டிக்ரீஸிங் பட்டன் ப்ளஸ் பவர் ஆன் ஆஃப் பட்டன். ஸோ இது வந்து ரைட் சைட் ஃபிக்ஸ் பண்ணுறது, இது வந்து லெஃப்ட் சைடு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. இதை வந்து நம்ம இப்போ பேர் பண்ணிடுவோம், செக் பண்ணிட்டு பார்த்துருவோம். நான் இந்த நடுவில் இருக்கிற பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகி உங்களுக்கு ஒரு ப்ளூ லைட் இந்த மாதிரி எரியும். ஸோ அப்போ ஆன் ஆகிடுச்சின்னு அர்த்தம். அண்ட் நீங்கள் வந்து உங்கள் மொபைலை ஆன் பண்ணி ப்ளூடூத் உள்ள போயிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பேரிங் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த நம்ம டிவைஸை காமிக்குது பாருங்கள். இதில் நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணி பேர் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பேர் ஆகிடும். அண்ட் இப்போ வந்து உங்கள் டிவைஸ் கனெக்ட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து சாங்ஸ் கேட்டு என்ஜாய் பண்ணுற இதுதான் வேண்டியதுதான். இதுதான் நம்ம boAt ஹெட்செட். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது.
ஸோ ரேட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்குது. ஸோ வித் டிஃப்ரென்ஸ் ஆஃப் கலர்ஸ் உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Life is so thrilling, Arya. என்னோட இந்த அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. அண்ட் இது மாதிரியான புதிய ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு நான் வாங்குகிற டைம் அன்பாக்சிங் பண்ணுறேன். ஸோ டில் தென் கீப் வாட்சிங் கிரியேட்டிவிட்டி. This is signing off from Vignesh Kumar RK. Thank you.